மரணமும் அவருடைய உயிர்த்தெழுதலுக்கு ஊடாக 7 சம்பவங்களை நான் காண்கிறேன். பாருங்க, இயேசு சிலுவையில் அறையப்பட்ட உடனே முதல் அற்புதம் என்ன தெரியுமா? இது ஒரு பெரிய அற்புதம் இல்லையா? Is it not a great miracle that the entire earth became dark when Jesus was crucified on the cross of Calvary? இயேசு சிலுவையில் அறையப்பட்ட வேளையிலே உலகத்துக்கே தாங்க முடியல. திரைச்சீலை மூடப்பட்டு இருந்தது, அந்த திரைச்சீலை 2ஆக கிழிந்தது. இன்னைக்கு அடக்கப்பட்ட காரியங்களை ஆண்டவர் திறக்க போகிறார். முடியாததை முடிக்கிறவர் தான் எங்களுடைய ஆண்டவர். கல்லறைகள் திறக்கப்பட்டால் இன்றைக்கும் திறக்கப்படும். ஒரே ஒரு கல்லறை மாத்திரம் இந்த வரைக்கும் நாங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர். ಇದಕ್ಕೆ ಮೇ ಉದಾಸನ ದೇವನಾಂಸಗೆ ಅಭಿಪ್ರಾಯದ ಪ್ರೀತಿಯನ್ನು ಪಡೆಯುವುದು. इतने பேர் தேவனுடைய சமூகத்துக்கு மகிழ்ச்சியோடு கடந்து வந்திருக்கிறீர்கள். අද දවසේ වහන්සේ ඔබටයි මටයි ජයග්‍රහණය දෙන්න බලවන්තයි. இந்த நாளிலும் உங்களுக்கும் எனக்கும் தேவன் ஜெயத்தை கட்டளையிட அவர் வாஞ்சியாக இருக்கிறார். සියලු දෙනාම දැන් වසාගෙන யாவரும் கட்டளை மூடி දැන් ඔස්සවගෙන දැන් පියාගෙන උන්වහන්සේට මේ උදාසන අපි නමස්කාර කරන්න යනවා. கட்டளை மூடி தேவனுடைய வல்லமையான கிரிகளை நினைவு கொண்டு பாடுவார்கள்.
මරණය පරාජය කරලා ජය ගත්තා වූ තනන් වහන්සේ. ජීවිතදාන දේවනාටවරේ. Hallelujah. Hallelujah. මහිමේ සලකුණු මඩවලින් නන්දි කීදෙනෙක් මේ උදාසන උන්වහන්සේට නොකඩවා ප්‍රීතියෙන් பிரசංசா කරන්න කැමතිද? எத்தனை பேர் தொடர்ச்சியாக ஆண்டவரை மகிழ்ச்சியான இருதயத்தோடு முழு மனதோடு ஆடி பாடி අපි එක සභාවක් ලෙස එක්සිත එක්සත් අපි අත්පොර සන්නාසයෙන් උන්වහන්සේට අපි මේ උදාසන ප්‍රීතියෙන් ගායනා කරනවා. நாங்கள் இந்த காலை நேரத்தில் கரங்களை தட்டி உற்சாகமாக ஒரு குடும்பமாக நாங்கள் சந்தோஷத்தோடு ஆண்டவரை பாடி ஆராதிக்கிறோம்.
Hallelujah. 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 இன்னைக்கு உதாரண பிரீத்தியின் உமாத பிரசன்னங்களான எத்தனை பேர் இந்த காலை நேரத்தில் மகிழ்ச்சியோடு ஆண்டவரை துதித்தார்கள். ஹalleluya. கர்த்தர் இடைப்பட்டால் அற்புதங்கள் நடக்கும். ස්වාමින් වහන්සේ මැදිහත් වුණා නම් ආශ්චර්යයන් සිදු වෙයි. பக்கத்தில் இருக்கிறவங்கள பார்த்து சொல்லுங்க, இன்னைக்கு அற்புதங்கள் நடக்க போகுது. ළඟ ඉන්න කෙනෙක් බලා කියන අද ආශ්චර්යමත් දේවල් වෙන්නට යනවා. விசுவாசிக்கிறவங்க மாத்திரம் சொன்னா போதும். අදහන අය පමණක් විශ්වාස කරන අය පමණක් කීවනම් ඇති. அற்புதங்கள் நடக்க போகிறது. ආශ්චර්යයන් සිදුවන්නට යනවා. இந்த நாளில் உங்கள் மத்தியிலே நான் பேச எடுத்துக்கொண்ட வார்த்தையின் தலைப்பு என்னவென்றால், අද දවසේදී ඔබලා සමග කතා කරන්නට තෝරාගත්තා වූ මාතෘකාව නම් கல்லறைகளை திறக்கிற ஆண்டவர். සොහොන් ගෙවල් විවෘත කරන්නා වූ දෙවියන් වහන්සේ. கல்லறைகளை திறக்கிறவர். සොහොන් ගෙවල් විවෘත කරන්නා. ஓப்பனர் ஆஃப் த கிரேவ்ஸ். கல்லறை அல்ல, கல்லறைகளை திறக்கிறவர். සොහොන් ගුහාව නෙවෙයි ගුහාවල්. ஓப்பனர் ஆஃப் நாட் த கிரேவ் பட் ஓப்பனர் ஆஃப் த கிரேவ்ஸ். அநேக கல்லறைகளை திறக்கிறவர். බොහෝ සොහොන් ගුහාවල් විවෘත කරන්නා. இயேசு கிறிஸ்துவின் சிலுவை மரணமும் அவருடைய உயிர்த்தெழுதலுக்கூடாகவும் நிகழ்ந்த 7 அற்புதங்களை குறித்து சீக்கிரமாய் உங்கள் மத்தியிலே பேச விரும்புகிறேன். යේසුස් ක්‍රිස්තුස් වහන්සේගේ කුරුසේ යන ගැසීම සහ නැවත නැගිටීම අතරතුර සිදු වුණා වූ ආශ්චර්යමත් දේවල් 7ක් ගැනයි අපි කතා கடந்த කරන්නේ. வாரத்திலே அவருடைய மரணத்தையும் அவருடைய சிலுவையின் காரியங்களை குறித்தும் பார்த்தோம். පසුගිය සතියේදී උන්වහන්සේ කුරුසපත් වීම ගැන අපි කතා කළා. இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிறோம், அது இரண்டுக்கும் இடையிலே நடந்த சம்பவங்கள் சில. අද දවසේදී අපි බලන්න යන්නේ මේ දෙක අතරතුරදී සිදු වුණා වූ ආශ්චර්යමත් දේවල් ගැන. அவருடைய மரணமும் அவருடைய உயிர்த்தெழுதலுக்கு ஊடாக 7 சம்பவங்களை நான் காண்கிறேன். උන්වහන්සේගේ මරණය සහ නැවත නැගිටීම අතරතුරදී සිදු වුණා වූ ආශ්චර්යයන් 7ක් ගැන මම දකිනවා. 7 அற்புதங்களை குறித்து நான் பார்க்கிறேன். හාස්කම් 7ක් මම දකිනවා. முதலாவது அற்புதம் என்னவென்றால், ප්‍රථම එක කුමක්ද නම් மத்தேயு 27ஆம் அதிகாரம் 45ஆம் வசனம் இப்படியாக வரைகிறது. මතෙව් සුභාරංචි පොතේ 27 වෙනි පරිච්ඡේදයේ 45 වෙනි වගන්තියේ මෙලෙස ලියා තිබෙනවා. සව්වෙනි පැය පටන් 9 වෙනි පැය දක්වා දේශයේ මුළුල්ලේ අන්ධකාරයක් විය. 6ஆம் நேரம் முதல் 9ஆம் மணி நேரம் வரைக்கும் பூமி எங்கும் அந்தகாரம் உண்டாயிற்று. 6ஆம் மணி நேரம் முதல் 9ஆம் மணி நேரம் வரைக்கும் பூமி எங்கும் அந்தகாரம் உண்டாயிற்று. 6 වෙනි පැය පටන් 9 වෙනි පැය දක්වා දේශයේ මුළුල්ලේ අන්ධකාරයක් විය. 3 மணித்தியாலங்கள் முழு பூமியிலும் இருள். පැය 3ක කාලයක් මුළු පොළොව තලයේම අන්ධකාරය. பூமி எங்கும் அந்தகாரம் உண்டாயிற்று. පොළොව මුළු ස්ථානයේම අන්ධකාරයක් பாருங்க, වුණා. இயேசு சிலுவையில் அறையப்பட்ட உடனே முதல் அற்புதம் என்ன தெரியுமா? බලන්න යේසුස් වහන්සේ කුරුසේ අනගසුන් ලැබපු වෙලාවේදී සිදු වුණා වූ පළවෙනි முழு හාස්කම් பூமியில 3 மணித்தியாலங்கள் இருள்.
දේශයේ මුළුල්ලේම පැය 3ක කාලයක අන්ධකාරයක්. இதற்கு முன்பும் இப்படி சம்பவித்தது இல்லை, அதற்கு பின்பும் இப்படியாக ஒரு சம்பவம் ஏற்பட்டதில்லை. ඊට ප්‍රථමයෙන් එවැනි දෙයක් සිදු වුණේ නැහැ. ඊට පසුව එවැනි දෙයක් සිදු இலங்கை වුණේ නැහැ. இந்தியாவில் மாத்திரமல்ல, எகிப்தில் மாத்திரமல்ல, முழு உலகத்திலும் அந்தகாரம் ஏற்பட்டு விட்டது. ලංකාවේ ඉන්දියාවේ පමණක් නෙවෙයි මෙසර දේශයේ පමණක් නෙවෙයි මුළු දේශයේම මුළු ලෝකයේම අන්ධකාරයට පත් වුණා. பாருங்க, இயேசு சிலுவையிலே அறையப்பட்ட வேளையிலே முழு உலகமும் அந்தகாரம் ஏற்பட்டது. காரணம் என்ன? බලන්න යේසුස් වහන්සේව කුරුසේ අනගසන ලැබුව අවස්ථාවේ මුළු දේශයේම අන්ධකාර වුණා. ඒට හේතුව කුමක්ද? இது ஒரு பெரிய அற்புதம் இல்லையா? Is it not a great miracle that the entire earth became dark when Jesus was crucified on the cross of Calvary? இயேசு சிலுவையில் அறையப்பட்ட வேளையிலே உலகத்துக்கே தாங்க முடியல. යේසුස් වහන්සේව කුරුසේ අනගසන ලැබුව අවස්ථාවේදී මේ ලෝකයට මේ දරා ගන්නට බැරි වුණා. காரணம் என்ன என்பதை பார்க்க போகிறோம். හේතුව කුමක්ද කියන එක අපි දැන් බලන්න යනවා. கொலோசியர் 1 அதிகாரம் 15 16 வசனங்கள் இப்படியாக வரைகிறது. කොලොසි පොතේ පළවෙනි පරිච්ඡේදයේ 15 සහ 16 යන වගන්ති වල මෙලෙස ලියා තිබෙනවා. උන්වහන්සේ අදෘශ්‍යමාන දෙවියන් වහන්සේගේ ස්වරූපය මුළු මැවිල්ලේ කුළුඳුලා නොය. அவர் அதிர்சனமான தேவனுடைய தற்சுரூபமும் சர்வ சிருஷ்டிக்கும் முந்தின பெருமானவர். சர்வ சிருஷ்டிக்கும் முந்தின பேருமானவர். මුළු මැවිල්ලේම කුළුඳුලා නොය. මග්නිසාද සිංහාසන වේවා, ස්වාමිකම් වේවා, අධිපතිකම් වේවා, බලපරාක්‍රම වේවා, ස්වර්ගවල සහ පොළොවෙහි ඇති පෙනෙන්නා වූ දේවල්ද නොපෙනෙන්නා වූ දේවල්ද යන සියල්ල උන්වහන්සේ තුල මවන ලද්දේය. සියලු දේ උන්වහන්සේ කරුණ කොටගෙනද උන්වහන්සේ උදෙසාද මවා තිබේ. ஏனென்றால் அவருக்குள் சகலமும் சிருஷ்டிக்கப்பட்டது, பரலோகத்தில் உள்ளவைகளும் பூலோகத்தில் உள்ளவைகளுமாகிய அவருக்குள் சகலமும் சிருஷ்டிக்கப்பட்டது. උන්වහන්සේ තුල සියල්ල මවන ලද්දේ. யாருக்குள்ள சிருஷ்டிக்கப்பட்டதா? எல்லா காரியங்களும் யாருக்குள்ளே? அவருக்குள்ள, கிறிஸ்துவுக்குள்ள ක්‍රිස්තුස් சிருஷ்டிக்கப்பட்டது. වහන්සේ තුල සියල්ලම මවන ලැබුවා කියලා බලනවා අපි. பரலோகத்தில் உள்ளவைகளும் பூலோகத்தில் உள்ளவைகளுமாகிய காணப்படுகிறவைகளும் காணப்படாதவைகளுமான சகல வஸ்துக்களும், சிங்காசனங்களானாலும் கர்த்தத்துவங்களானாலும் துரைத்தனங்களானாலும் அதிகாரங்களானாலும் சகலமும் அவரை கொண்டும் அவருக்கென்றும் சிருஷ்டிக்கப்பட்டது. சகலமும் அவரை கொண்டும் அவருக்கென்றும் சிருஷ்டிக்கப்பட்டது. සියලු දේම උන්වහන්සේ උදෙසා මවා තිබේ. பாருங்க, எல்லா சண்டாராசரங்களும் மற்ற எல்லா காரியங்களும் யாருக்கூடாக சிருஷ்டிக்கப்பட்டது? கிறிஸ்துவுக்கூடாக බලන්න சிருஷ்டிக்கப்பட்டது. සියලුම මැවිල්ල සර්ව මැවිල්ල සියල්ලම උන්වහන්සේ උදෙසා මවා තිබෙනවා. அவருக்கென்றும் அவருக்கூடாக அவருக்காகவும் சிருஷ்டிக்கப்பட்டது. උන්වහන්සේ තුලින්ද උන්වහන්සේ උදෙසාද ඒවා මවා තිබෙනවා. அவரை கொண்டு சிருஷ்டிக்கப்பட்டது, அவருக்காக சிருஷ்டிக்கப்பட்டது. උන්වහන්සේ තුලින් මවුන් ලැබුවා, උන්වහන්සේ උදෙසාද මවුන් ஏன் ලැබුවා. முழு உலகமும் அந்தகாரத்துக்குள்ளானது தெரியுமா? මක්නිසාද මුළු දේශයේම අන්ධකාරයට පත් උනේ. என்னை சிருஷ்டித்தவரை சிலுவையில் அறைந்து விட்டார்கள். මාගේ මැවුම් කාර්යයන්න් වහන්සේව කුරුසෙපත් කළපු නිසායි. இருளையும் ஒளியையும் சிருஷ்டித்தவரை சிலுவையில் அறைந்து விட்டார்கள். ආලෝකයේ සහ අන්ධකාරයේ මැව්වා වූ තනන් වහන්සේව කුරුසේ යන முழு ගැසුවා. உலகத்தின் பாவமும் அவர் மீது சுமக்கப்பட்டது. මේ මුළු ලෝකයේ පාපය උන්වහන්සේ මත இந்த පැටවුවා. வெளிச்சத்துக்கு அதை தாங்கிக் கொள்ள முடியவில்லை. මේ ආලෝකයට දරා ගන්නට இந்த බැරි වුණා. உலகத்துக்கு அதை தாங்கிக் கொள்ள முடியவில்லை. මේ ලෝකයට දරා ගන්නට බැරි It වුණා. was too heavy for the earth and the creation to accept that Jesus was crucified on the cross of Calvary. இயேசு கிறிஸ்து சிலுவையிலே அறையப்பட்டதை ஒருவராலும் ஒரு சிருஷ்டியாலும் ஒரு சிருஷ்டிக்கப்பட்ட காரியங்களாலும் தாங்கிக் கொள்ள යේසුස් முடியவில்லை. වහන්සේ කුරුසේ අනගසන ලැබපු එක කිසිම මැවිල්ලකට මවුන් ලද කිසිම දෙයකට දරා ගන්නට බැරි වුණා. அருமையான தேவஜனமே, உங்களுக்காகவும் எனக்காகவும் உங்களுடைய என்னுடைய பாவங்களை அவர் மீது சுமந்தவுடனே நாங்கள் தாங்கிக் கொள்ளுகிறோம். අප උදෙසාද ඔබ උදෙසාද අපගේ පාප උන්වහන්සේ කරපට තැබුවෙන් පසු අපි ඒක දරා ගන්නවා. ஆனால் இந்த சிருஷ்டிக்கப்பட்ட காரியங்கள் சொல்லுகிறது எங்களால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை என்று. இருளானது. නමුත් මැවිල්ල කියනවා අපිට ඒක දරා ගන්නට බැහැ. ඒ නිසා ඒක අන්ධකාරයට පත් වුණා. பூமி எங்கும் அந்தகாரம் உண்டாகினது.
මුළු දේශේ පුරාම අන්ධකාරය அது පාටපත් වුණා. முதலாவது அற்புதம். ඒ පළවෙනි ආශ්චර්යය இரண்டாவது அற்புதம் என்னவென்றால் දෙවෙනි හාස්කම නම් மத்தேயு 27 அதிகாரம் 51 வசனத்திலே வாசிக்க கேட்போம். මතෙව් සුභාරංචි පොතේ 27 වෙනි පරිච්ඡේදයේ 51 වෙනි වගන්තිය කියවන්නට අසමු. බලව දේව මාලිගාවේ තිරය ඉහළ පටන් පහළට දෙකඩව ඉරුණේය. පොළව කම්පා වූවාය. அப்பொழுது தேவாலயத்தின் திரைச்சீலை மேல் தொடங்கி கீழ் வரைக்கும் இரண்டாக கிழிந்தது. அப்பொழுது தேவாலயத்தில் இருக்கிற திரைச்சீலை மேலே இருந்து கீழே வரைக்கும் ரெண்டாக கிழிந்ததாம். බලව දේවමාලිගාවේ තිරය ඉහළ පටන් පහළට දෙකට ඉරුණේය. கீழே இருந்து மேல் அது கிழிந்திருந்தால் மனுஷர் செய்தார்கள் என்று சொல்லலாம். පහළ සිට ඉහළට ඉරිලා තිබුණා නම් ඒක මිනිසෙක් කරා කියලා කියන්නට පුළුවන්. ஆனால் மேலிருந்து கீழாக இரண்டாக கிழிந்ததாம். නමුත් ඉහළ පටන් පහළට දෙකට ඉරුණාය කියලා තිබෙනවා. அது என்னத்தை காண்பிக்கிறது என்றால் ඒ කුමක්ද අපිට පෙන්눔 அந்த කරන්නේ? நாட்களிலே ஆலயத்திலே பரிசுத்த ஸ்தலத்துக்கும் மகா பரிசுத்த ஸ்தலத்துக்கும் இடையிலே தான் அந்த திரைச்சீலை இருக்கும். ඒ කාල වකවානුවේ දේව මාලිගාව තුළ සුද්ධ ස්ථානයටත් මහා සුද්ධ ස්ථානයටත් මැද තමයි මේ තිරේ තිබුණේ. அது என்னத்தை காண்பிக்கிறது? ඒ කුමක්ද පිළිබිඹු அந்த කරන්නේ? திரைச்சீலை கிழிந்து இப்பொழுது மகா பரிசுத்த ஸ்தலத்துக்கும் பரிசுத்தத்துக்கும் இடையிலே ஒரு இடைவெளி இல்லை. දැන් බලන්න මේක දෙකන ඉරුණායෙන් කුමක්ද සිදු වුනේ? සුද්ධ ස්ථානයට අති සුද්ධ ස්ථානයට මැද කිසිම බාධාවක් නැතුව බලන්නට පුළුවන්. எங்களுக்கும் ஆண்டவருக்கும் சிருஷ்டி தெய்வத்துக்கும் இடையிலே இருந்த அந்த பிரிவினை இப்பொழுது ஒருமனப்பட செய்தது. අප අතරද මැවිල්ලේ දෙවියන් වහන්සේ අතර තිබෙනා වූ සම්බන්ධතාවය දැන් එකට පත් වෙලා Today we තිබෙනවා. have access to the throne of God. இன்றைக்கு நாங்கள் ஆண்டவரை பார்த்து அப்பா பிதாவே என்று சொல்லலாம். අද අපිට අපගේ දෙවියන් වහන්සේ බලා අබ්බා පියාණෙනි කියා අඬගසන්නට පුළුවන්. இப்பொழுது நாங்களும் ஆண்டவருக்கும் எங்களுக்கும் ஆண்டவருக்கும் இடையிலே இருந்ததானது திரைச்சீலை கிழிக்கப்பட்டு எங்களுக்குள்ள ஒரு ஐக்கியம் வந்து விட்டது. நேரடியாக பரத்தை பார்த்து பேசலாம். දැන් මේ තිරේ ඉරුණ නිසා අපිටත් උන්වහන්සේ අතර සමීපත්වයක් නැත්නම් එකතු වෙන්නට අවස්ථාව ලැබී அந்த තිබෙනවා. திரைச்சீலை மூடப்பட்டு இருந்தது. அந்த திரைச்சீலை இரண்டாக கிழிந்ததாம். ඒ තිරේ වැසී තිබුණා ඒක දෙකට ඉරුණා කියලා අපි බලනවා. அந்த நாட்களில் யூத ஜனங்கள் இதை பார்த்த பொழுது ஆச்சரியப்பட்டார்கள். இது ஒரு பெரிய அற்புதம். ඒ දවස්වල යුදෙව් ජනතාව ඒක බලලා මේක මහා අහස්කමක් කියලා இது සිතුවා. மனுஷனுடைய வேலை அல்ல. මේක මිනිස්සෙක්ගේ වැඩක් இயேசு නෙවෙයි. சிலுவையிலே போன உடனே යේසුස් වහන්සේ කුරුසියට ගිය ගමන්ම அந்த ஆலயத்திற்கு திரைச்சீலைக்கே தாங்க ඒ முடியவில்லை. දේව මාලිගාවේ තිබුණා වූ ඒ තිරයට මේ දරා ගන්නට அதை බැරි වුණා. கிழிந்து தெய்வத்தோடு எங்களை ஒப்புரவாக செய்தது. ඒක ඉරිලා අපිට අපව දෙවියන් වහන්සේ සමග සමගි කළා. அது இரண்டாவது அற்புதம். ඒ දෙවෙනි හාස්කමයි. மூன்றாவது அற்புதத்தை තුන්වෙනි හාස්කම නම් அதே வசனத்திலே நாங்கள் இரண்டாம் பகுதியை பார்க்க ඒ போகிறோம். වචනේම දෙවෙනි කොටස අපි බලනවා. பூமியும் அதிர்ந்தது. பூமியும் அதிர்ந்தது, கண்மலைகள் பிளந்தது. පොළව කම්පා වූාය, පර්වත மூன்றாவது පැලුණේය. அற்புதத்தை பாருங்கள். තුන්වෙනි හාස්කම බලන්න. பூமியும் அதிர்ந்ததாம், පොළව කම්පා වුණේය, கல்மலைகள் எல்லாம் பிளந்ததாம். පර්වත පැලී ගියේ. கண்மலைகள் பிளந்தது, கற்பாறை எல்லாம் ඒ நொறுக்கப்பட்டது. පර්වත ඔක්කොම පැලිලා ඒක පොඩි කරනු ලැබුවා. பாருங்க, உடைக்கப்பட முடியாத, அசைக்கப்பட முடியாத இருந்ததான அந்த கண்மலைகள் எல்லாம் பிளந்ததாம். බලන්න සොලවන්නට බැරි, කඩන්නට බැරි ඒ ගල් පර්වත ඒවා පිපිරී ගියා කියලා இன்னைக்கு කියනවා. எத்தனை காரியங்கள் எங்கள் வாழ்க்கையிலே நொறுக்கப்பட முடியவில்லை, உடைக்கப்பட பிடுங்கப்படவோ பிளவுபடவோ முடியாமல் இருக்கு. බලන්න අපගේ ජීවිතවල මොනතරම් දේවල් දෙකට පාන්නට බැරි නැත්නම් කැඩී යන්නට බැරුව තිබෙනවද? இயேசு கிறிஸ்துவின் மரணத்துக்கூடாக යේසුස් වහන්සේගේ මරණය කරන முழு කොටගෙන பூமியும் அசைந்ததாம். මුළු පොළොවම කම්පා වුණේ කියලා. இஸ்ரவேல் ஜனங்கள் பார்த்தார்கள், ඉස්රායෙල් ජනතාව யூத බැලුවා. ஜனங்கள் பார்த்தார்கள். යුදෙව්වන් ඒ දෙස බැලුවා. இது எப்படி அதிர்ந்தது? මේ කෙලෙසද ඒ කම්පා වුණේ? அசைக்க முடியாத கண்மலைகளெல்லாம் வெடிப்பு உண்டாகி விட்டது. සොලවන්නට බැරි මේ පර්වත කෙලෙසද පැලුනේ. அது பிளந்ததாம். ඒ පැලුනේ. நான் நம்புகிறபடி அது பிளந்த நேரத்தில் கண்மலையின் மேல் இருந்தவர்கள் எல்லாம் அடியிலே போயிருப்பார். මං සිතනවා ඒක පැලෙන වෙලාවේදී ඒ මුදුනේ සිටපු අය සීල දෙනාම පාත්‍රය යන්න ඇති. கட்டிடங்கள் எல்லாம் கீழே போயிருக்கும், பூமிக்கு கீழே. ගොඩනැග එතන තිබුණු ගොඩනැගිලි සියල්ලම පහළට යන්න ඇති. உலகத்துக்கு தாங்க முடியவில்லை. ලෝකයට දරා ගන්නට බැරි වුණා. இது மூன்றாவது அற்புதம். මේ තුන්වෙනි හාස්කමයි. நாலாவது அற்புதம் என்னவென்றால் හතරවෙනි හාස්කම කුමක්ද? 52 වසනத்திலே வாசிக்க கேட்போம். 52 වෙනි වගන්තිය අපි කියවන්නට අසනවා. සොහොන් ගෙවල්ද ඇරුණේය.
සැතපී හුන්නා වූ නොයෙක් ශුද්ධවරයන්ගේ ශරීර නැගිටවනු ලදුව. கல்லறைகளும் திறந்தது. கல்லறைகளும் திறந்தது. සොහොන් ගෙවල් ඇරුණේ. அடுத்த அற்புதம், நான்காவது அற்புதம் என்னது? හතරවෙනි හාස්කම කුමක්ද? கல்லறைகள், எருசலேமில் இருந்த கல்லறை எல்லாம் திறக்கப்பட்டது. යෙරුසලේමේ තිබුණා වූ සියලුම සොහොන් ගෙවල් වල දොරටු විවෘත වුණේ. கொஞ்சம் யோசித்து பாருங்க. පොඩ්ඩක් කල්පනා කරලා බලන්න. எங்களுடைய நாட்டுல கல்லறைகள்லாம் திடீர்னு திறந்தா என்ன நடக்கும்? අපගේ රටේ තිබෙනා වූ සොහොන් ගෙවල් ඔක්කොම එකපාරටම ඇරුණා නම් කොහොමද තියෙන්නේ? நீங்களும் நானும் விடுவோம் ஓட்டம். අපි නම් දුවන්න පටන් ගන්නේ. கல்லறை பக்கத்துல போனாலே ஒரு பயம். සොහොන් ගෙවල් ළඟින් ගියාම අපි බයටපත් වෙනවා. நான் முதல்ல ஒரு சம்பவம் சொன்னது எனக்கு ஞாபகம் ඊට இருக்கு. ප්‍රථමයෙන් මා කී කතාවක් நான் வாலிப வயதா இருந்த நேரத்திலே මගේ යෞවන කාලයේදී ஈவினிங் கிளாஸ் எல்லாம் முடிச்சு லேட்டா போறது உண்டு. සවස පන්ති අමතර පන්ති ඉවර වෙලා යන ஒரு நாள் අවස්ථාවේදී 8 மணி, இரவு 8 மணிக்கு நான் நடந்து போய் දවසක් கொண்டிருக்கேன். දා රාත්‍රී 8ට මා ගමන් කරන அது වෙලාවේදී மலை பிரதேசம், அங்கே லைட்டுகள் கிடையாது. ඒක කඳුකර දේශේ නිසා හේවි වැඩි ලයිට් ராத்திரி நடந்து தனியாக போய் கொண்டிருக்கிறேன் பாடசாலை முடிந்து மாலை வேளையில. දැන් රාත්‍රී කාලයේදී තනියෙන් මං ගමන් කරමින් සිටියා. காற்றடிச்சு கொண்டிருந்தது. හුළඟ හමාගෙන තිබුණා. அந்த வேளையில இந்த கல்லறைகள் எல்லாம் தாண்டி தான் போக வேண்டும். ඒ අවස්ථාවේදී මේ සොහොන් ගෙවල් එහෙම පව් කරගෙන තමයි ඇවිදලා යන්නට ඕන. அந்த பாதை வழியாக தான் செல்ல வேண்டும். ඒ මාර්ග වලින් තමයි යන්නට ஒரு ඕන. பிரச்சனை கிடையாது, எல்லாம் இருளாய் இருந்தது. කිසිම ප්‍රශ්නයක් නැහැ. සියලුම අන්ධකාරයටයි அந்த තිබුණේ. நேரத்தில் திடீரென்று காற்றடித்தது. ඒ අවස්ථාවේදී හදිස්සියෙම හුළං හමන්නට පටන් ගත්තා. மரங்கள் அசையத் தொடங்கினது. ගස් සෙලවෙන්නට පටන් ගත්තා. ஊன்னு ஒரு சத்தம் வந்துச்சு. நான் யோசித்தேன், யாரோ உள்ளுக்கு இருந்து எழும்பிட்டான் தான் போல. මං කල්පනා කරා කවුදෝ සොහොන්ගේ ඇතුළේ ඉඳලා නැගිට්ටා කියලා. விட்டேன், ஓட்டம் அங்க இருந்து வீடு வரைக்கும் ஓடுவேன். පරදුවට පරදුවට තව දිව්වා තමයි அந்த මම. ராத்திரி எல்லாம் காய்ச்சல், ඒ දා රෑ සම්පූර්ණයෙන් උණ ගැහිලා හිටියා. அவ்வளவு பயம். තරම් මං බියටපත් වුණා. காற்று அசைற நேரமே, அந்த மரங்களின் இலைகள் அசைற நேரமே இவ்வளவு பயப்பட்டா. ඒ ගස්වල කොළ සෙලවෙන අවස්ථාවේදී මෙවැනි මේ ආකාරයෙන් බයක් ඇති වුණා. கல்லறைகள் திறக்கிற நேரம் என்ன நடக்கும்னு யோசித்து பாருங்க. පොඩ්ඩක් කල්පනා කරලා බලන්න එහෙනම් ගල් ගුහාවල් සොහොන් ගෙවල් විවෘත වුණා නම් කොහොමද තියෙයිද? அந்த எருசலேம் பகுதியில் இருந்ததான எல்லா கல்லறைகளும் திறக்கப்பட்டதாம் இயேசு சிலுவைக்கு கொண்டு போனவுடன். ඒ යෙරුසලමේ තිබුණා සියලුම සොහොන් ගෙවල් විවෘත වුණා යේසුස් වහන්සේව කුරුසේ යනකම් இது அற்புதம் இல்லையா? මේක හාස්කමක් ஒரு නෙවෙයි. கல்லறை என்று சொல்லவில்லை, එක සොහොන් ගුහාවක් කියලා எல்லா කියන්නේ. கல்லறைகளும் திறக்கப்பட்டதாம். සොහොන් ගුහාවල් සියල්ලම කියලා කියනවා. கல்லறைகள் திறக்கப்பட்டது, பிளந்ததாம். ඒක සොහොන් ගුහාවල් ඇරුණේ කියලා කියනවා. எருசலேமின் ஜனங்கள் ஆச்சரியப்பட்டார்கள். යෙරුසලමේ ජනතාව ආශ්චර්යවත් கொஞ்சம் වුණා. யோசித்து பாருங்க. පොඩ්ඩක් කල්පනා කරලා බලන්න. கல்லறைக்கு உள்ளே அடக்கம் பண்ணப்பட்டவர்களுக்கே தாங்க முடியவில்லை. බලන්න සොහොන් ගුහාවල තැන්පත් කරනු ලැබපු අයට මේක දරා ගන්න බැරි இயேசுவை වුණා. சிலுவையில் அறைந்தவுடனே යේසුස් වහන්සේ කුරුසේ යනකසපු අවස්ථාවේදී கல்லறைகள் திறக்கப்பட்ட அற்புதம். සොහොන් ගෙවල් විවෘත වුණා වූ හාස්කම. அருமையான தேவஜனமே, අනර්ගෝ දෙවියන් වහන්සේ இயேசு කියන්නේ. சிலுவையிலே அறையப்பட்டார் என்று கேள்விப்பட்டவுடனே යේසුස් වහන්සේ කුරුසේ යනකසට ලැබුවා කියලා எங்களுடைய ආරංචින ගමන් இருதயங்கள் திறக்கப்பட வேண்டும். අපගේ හදවත් විවෘත වන්නට பக்கத்தில் ඕන. இருக்கிறவங்களை கரங்களை தட்டி கேளு, உங்களுடைய இருதயம் திறக்கப்படுகிறதா என்று ළඟින් கேளுங்க பாப்போம். එක්කෙනාගේ අතට අත දීලා කියන්න ඔබගේ හදවත් විවෘත වෙන්න எத்தனை ඕන කියලා. பேருடைய இருதயங்கள் இன்னும் மூடப்பட்டு இருக்கிறது? කී දෙනෙක්ගේ හදවත් තාම වැසී තිබෙනවද? பேசிக் கொண்டிருக்கிற இந்த வேளையில் ஒரு அற்புதம் நிச்சயமாய் நடக்கும். කතා කරමින් සිටින මේ අවස්ථාවේදීම හාස්කමක් සිදුවන්නට இயேசு ඕන. எங்களுக்காக மரித்தார் என்று விசுவாசித்தால் இந்த இருதய பலகைகள் திறக்கப்பட வேண்டும். යේසුස් වහන්සේ අප උදෙසා ජීවිතේ පූජා කළා කියලා සිතනවා නම් අද දවසේදී අපගේ හදවත් විවෘත වන්නට அவருடைய ඕන. கல்வாரியின் சிநேகத்தை நினைக்கும் பொழுது எங்களுக்கு தாங்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட வேண்டும். වහන්සේගේ කල්වාරි ප්‍රේමය ගැන අපි සිහි කරන වෙලාවේ අපිට දරා ගන්නට බැරි දුකක් ඇතිවන්නට ඕන. அது நான்காவது அற்புதம். ඒක හතරවෙනි හාස්කම. ஐந்தாவது அற்புதத்தை அதே வசனத்தில் இரண்டாம் பகுதியிலே பார்க்க போகிறோம். පස්වෙනි හාස්කම ඒ වගන්තියේම දෙවෙනි කොටස අපි බලනවා. நித்திரை அடைந்திருந்த அநேக பரிசுத்தவான்களுடைய சரீரங்களும் எழுந்திருந்தது. සැතපී උන්නා වූ නොයෙක් ශුද්ධවරයන්ගේ ශරීරය නැගිටවන ලදුව. நித்திரை அடைந்திருந்த, நித்திரை என்று சொன்னால் மரணம். සැතපී සිටියා කියලා කියන්නේ මැරී සිටියා ஆனால் කියන එක. கிறிஸ்தவர்களுக்கு ஆண்டவருடைய பிள்ளைகளுடைய மரணத்தை வேதம் எப்படி சொல்லுகிறது என்றால் நித்திரை என்று சொல்லுகிறது. ස්වාමින් වහන්සේගේ දරුවන්ට මරණය කෙබඳු ආකාරයෙන් කියනවාද කිව්වොත් ඒක නිදාගෙන ඉන්න සැතපී සිටිනවා කියලා. ஞானஸ்நானத்துக்கு கூடாக நீங்கள் மறுபடியும் பிறந்தால் ඔබ බෞද්ධිස්මයේ කර්ණ කොටගෙන නැවත උපත ලැබුවොත් உங்களுடைய முதல் மரணம் ஆகிவிட்டது. ඔබගේ ප්‍රථම මරණය සිදු වෙලා அதுக்கு பிறகு හමාරයි. உங்களுக்கு மரணம் கிடையாது. ඊට පස්සේ ඔබට මරණයක් නැහැ. எங்களுடைய மரணம் என்ன தெரியுமா? අපගේ මරණය කුමක්ද දන්නවද? நித்திரை.
සැතපීම. ராத்திரி அப்படியே தூங்க போகிறோம், காலையில வரைக்கும் நடக்கிற சம்பவமே தெரியாது අපි රැට නිදාගෙන සැතපීලා ඉන්න වෙලාවේ උදේ වෙනකන් රාත්‍රී කාලේ සිදු වුණු කිසිම දෙයක් අපි දන්නේ නැහැ. அதுதான் சொல்றது, கர்த்தருக்குள் நித்திரை அடைகிறவர்கள். ඒ නිසා තමයි කියන්නේ ස්වාමින් වහන්සේ තුල සැතපුණු අය. இயேசு கிறிஸ்துவுக்குள் மரிக்கிறவர்கள் பாக்கியவான்கள் என்று சொல்ல வந்திருக்கிறேன். යේසුස් ක්‍රිස්තුස් වහන්සේ තුල නැසින්නා වූ අය භාග්‍යවන්තයන් කියලා කියන්නට පැමිණ සිටිනවා. பாக்கியவான்களா இருக்கிறவங்க மாத்திரம் கரங்களை தட்டி ஒரு ஹல்லேலூயா சொல்லுவோம். භාග්‍යවන්තයන් පාමණක් අත්ප්‍රසන්නාවෙන් ස්වාමීන් වහන්සේ ස්තුති කරන්න. நித்திரை அடைந்திருந்த அநேக பரிசுத்தவான்களுடைய சரீரங்கள் என்ன நடந்துச்சான்? எழுந்திருந்ததா. සැතපී උන්නා වූ නොයෙක් සුද්ධවන්තයන්ගේ ශරීර නැගිටිනු ලැබුව. சாதாரண ஜனங்கள் அல்ல, සාමාන්‍ය ජනතාව නොවේ. அவிசுவாசிகள் அல்ல, නොහැදිලිවන්තයන් නොවේ. பரிசுத்தவான்கள். සුද්ධවන්තයන්. எல்லாம் சத்தமா சொல்லுங்க, பரிசுத்தவான்கள். ඔක්කොමලා සද්දමලගා කියන්නේ நான் සුද්ධවන්තයන්. நம்புகிறேன் நீங்க எல்லாம் பரிசுத்தவான்கள் என்று. මා විශ්වාස කරන අපි සියලු දෙනාම සුද්ධවන්තයන් நீங்க எப்படி කියලා. நம்புறீங்களோ தெரியாது. ඔබ කෙබඳු ආකාර විශ්වාස நான் කරනවද දන්නේ. நம்புறேன், நான் பரிசுத்தவான். මම විශ්වාස කරන මම நான் සුද්ධවන්තයෙක්. ஒரு நாள் நித்திரை அடைவேன், මම දවසක් දා නිදා ගන්න. அதே வேளையில நான் எழுந்திருப்பேன். ඒ වගේ මම නැගිටිනු ලබනවා. அந்த எருசலேம் பகுதியில் இருந்த கல்லறைகள் திறக்கப்பட்டது. ඒ යෙරුසලමේ තිබුණා වූ සොහොන්ගල් විවෘත වුණා. கொஞ்சம் யோசித்து பாருங்க, පොඩ්ඩක් කල්පනා කරලා බලන්න. இந்த யூதர்கள் பார்த்து கொண்டிருக்கிற வேளையில මේ යුදෙවුන් බලාගෙන ඉන්න වෙලාවේදී பரிசுத்தவான்கள்லாம் எழும்பி உட்கார்ந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. සුද්ධවන්තයන් ඔක්කොම නැගිටලා වාඩි වෙලා බලාගෙන என்னத்தை ඉන්නකොට பார்த்து கொண்டிருப்பாங்க? කුමක් දැසද උන් බලාගෙන என்னத்தை ඉන්නේ? பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்கள் என்னத்தை பார்த்து கொண்டிருப்பாங்க? පැරණි කිවිසුමේ මේ සුද්ධවන්තයන් මොනවද බලාගෙන எழுப்பி ඉන්නේ? பார்த்துட்டு இருப்பாங்க, இயேசுவை சிலுவையிலே அறைகிறார்கள். නැගිටලා බලන්නට යේසුස් වහන්සේ කුරුසයන කසා இது තිබෙන එක. அற்புதமா இல்லையா? මේක හාස්කමක්ද இது නොවේද? மனுஷனால் முடியாது, මේක මනුෂ්‍යයෙක් தெய்வங்கள் කරන්නට என்று බෑ. சொல்லுகிற ஒருவராலும் முடியாது. දෙවිවරුන් කියන්නා වූ අයට කරන්න ஆனால் බෑ. கிறிஸ்துவால முடியும். නමුත් ක්‍රිස්තුස් වහන්සේට கிறிஸ்து පුළුවන්. சிலுவைக்கு போன உடனே, යේසුස් වහන්සේ කුරුසයට ගිය ගමන් கிறிஸ்து அங்க மரிக்கிற வேளையிலே වහන්සේ ජීවිතේ පූජා කළ අවස්ථාවේදී பரிசுத்தவான்கள் கல்லறையில் இருந்து எழும்பி விட்டார்கள். සුද්ධවන්තයන් සෝන්ගුවාවලින් නැගී සිටියා. ஹல்லேலூயா, හලෙලූයා. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இது ஐந்தாவது அற்புதம். මේ පස්වෙනි හාස්කම. ஆறாவது அற்புதம் என்னவென்றால், හයවෙනි හාස්කම කුමක්ද? மத்தேயு 28ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்திலிருந்து 6ஆம் வசனம் வரைக்கும் சீக்கிரமாய் பார்க்க போகிறோம். මතේ සුවාරංචි පොතේ 28 වෙනි පරිච්ඡේදයේ පළවෙනි වගන්තියේ සිට 6 වෙනි වගන්තිය දක්වා අපි ඉක්මනට බලන්නට යනවා. ஆறாவது அற்புதம். සබත් දවස නිමවන්ට ලංව සතියේ පළමුවෙනි දවසට එළිවෙන වේලෙහි මග්දලායේ මරියාද අනික් මරියාද සොහොන්ගේ බලන්ට ගියෝය. ஓய்வு நாள் முடிந்து வாரத்தின் முதலாம் நாள் விடிந்து வருகையில் மகதலேனா மரியாளும் மற்ற மரியாளும் கல்லறையை பார்க்க வந்தார்கள். இப்பொழுது இயேசு மரித்தார், அவர் இப்பொழுது கல்லறையிலே வைத்து விட்டார்கள். இவர்கள் இருவரும் பார்க்க வருகிறார். දැන් යේසුස් වහන්සේ මිය ගියා. උන්වහන්සේ සෝන් ගුවාවක තැබුවා. දැන් මේ දෙදෙනා උන්වහන්සේව බලන්නට පැමිණෙනවා. එවිට මහත් පොළොව කම්පාවක් විය. මග්නිසාද ස්වාමින් වහන්සේගේ දූතයෙක් ස්වර්ගයෙන් බැස ඇවිත් ගල අහකට පෙරලා ඒ පිට හිඳගත්තේය. அப்பொழுது பூமி மிகவும் அதிரும்படி கர்த்தருடைய தூதன் வானத்திலிருந்து இறங்கி வந்து வாசலில் இருந்த கல்லை புரட்டி தள்ளி அதன் மேல் உட்கார்ந்தான். பாருங்க, பூமி அதிரும்படி බලන්න පොළොව කම්පා වෙන විදියට. இயேசுவை கிறிஸ்துவின் சரீரத்தை வைத்த இடத்திலே பூமி அதிர்ந்தது. යේසුස් ක්‍රිස්තුස් වහන්සේ තැන්පත් කර තිබුණු ස්ථානයේ පොළොව කම්පා වුණා. பாருங்க, அவரை மூடி வைத்திருந்தார்கள். බලන්න උන්වහන්සේ වසා තබා තිබුණා. பெரிய ஒரு கல்லினால் அவர் அடைக்கப்பட்டு வைத்திருந்தார். ලොකු ගලකින්නේ දොරටුව වසා තිබුණා. வானத்துக்கு அதை தாங்க முடியவில்லை. අහසට දරා ගන්නට බැරි වුණා. தூதன் இறங்கி வருகிறான், දූතයා බැස පැමිණෙනවා. அந்த கல்லறை திறக்கப்படுகிறது. ඒ සෝන් ගුවාව විවෘත වෙනවා. இன்னைக்கு காலை வேளையிலே அநேகருடைய கல்லறைகள் திறக்கப்பட போகிறது. මේ උදෑසන බොහෝ දෙනෙක්ගේ සෝන් ගුවාවල් විවෘත වන්නට அநேக යනවා. ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு தடையாய் බොහෝ இருந்திருக்கலாம். ආශිර්වාදන ඔබට බාධා இன்னைக்கு වෙන්නට நீங்கள் පුළුවන්. ஆண்டவரை விசுவாசித்தால் අද ඔබ ස්වාමින් වහන්සේ විශ්වාස உங்களுடைய කරනවා. அடைக்கப்பட்ட காரியங்கள் இன்றைக்கு திறக்கப்பட ඔබ போகிறது. උදෙසා වැසී තිබෙනා වූ දේවල් විවෘත වන්නට விசுவாசிகள் යනවා. மாத்திரம் எழுந்து ஒரு ஹalleluya சொல்லிவிட்டு විශ්වාස කරන අය පමණ නැගිට හලෙලූයා කියන්න. ஹalleluya. ஹalleluya. இன்னைக்கு அடைக்கப்பட்ட காரியங்களை ஆண்டவர் திறக்க போகிறார். අද වැසී තිබෙනා වූ දේවල් ස්වාමින් වහන්සේ கல்லறை විවෘත කරන්න. திறக்கப்பட்ட வேளையிலே தூதன் வந்து அங்கே அமர்ந்திருக்கிறார். සෝන් ගුහාව විවෘත වෙලා තිබෙන අවස්ථාවේදී දූතයා පැමිණ එතන අසුන්ගෙන සිටියා. ඔහුගේ පෙනීම විදුලිය මෙන් විය. ඔහුගේ වස්ත්‍ර හිමමින් සුදුව තිබුණේය. அவனுடைய ரூபம் மின்னலைப் போலவும்
அவனுடைய வஸ்திரம் உறைந்த மலையைப் போல வெண்மையாகவும் இருந்தது. ஹல்லேலூயா. எப்படி இருந்ததாம் வேதம் சொல்லுகிறது? හලෙලූයා. කොහොමද තිබුණේ ස්වාමීන් වහන්සේ වචනේ ලියා තිබෙනවා? அது எப்படியா இருந்ததா? மின்னலை போல இருந்ததா. විදුලියමෙන් තිබුණේ. தூதர் இறங்கி வரும் பொழுது மின்னலை போல இருந்ததா. දූතයා බැස පැමිණෙන අවස්ථාවක විදුලියමෙන් තිබුණා කියලා அடுத்த තිබෙනවා. வார்த்தை சொல்லுகிறது, ඊළඟ වගන්තිය කියනවා රැකවල්ලු ඔහුට බයින් වෙවුලා මලවුන්සේ ඌහ. காவலாளர் அவனுக்கு பயந்ததினால் திடுக்கிட்டு செத்தவர்கள் போலானார்கள். දේවදූතයා ඒ ස්ත්‍රීන්ට කතා කරමින් බය නොවෙල්ලා. මක්නිසාද කුරුසයේ ඇනගසන ලද යේසුස් වහන්සේව නුබලා සොයන බව දනිමි. தூதன் அந்த ஸ்திரீகளை நோக்கி, நீங்கள் பயப்படாதிருங்கள், சிலுவையில் அறையப்பட்ட இயேசுவை தேடுகிறீர்கள் என்று அறிவேன். பக்கத்தில் இருக்கிறவங்க பார்த்து சொல்லுங்க, நீங்க பயப்படாதீங்க. ළඟින් එක්කෙනා බලලා කියන බය වෙන්න එපා. பக்கத்தில் இருக்கிறவங்களை கரங்களை கொடுத்து சொல்லுங்க, நீங்க பயப்பட தேவையில்லை. ළඟින් එක්කෙනාට අතර අත දීලා කියන බය நீங்கள் වෙන්න එපා. இயேசுவை தேடி இங்க வந்திருக்கிறீங்க. ඔබ යේසුස් වහන්සේ සොයලා මෙහෙට පැමිණ සිටිනවා. ஹலோ, நாங்க யாரை தேடி வந்திருக்கிறோம்? අපි කාවද සොයලා පැමිණ பாஸ்டரை සිටින්නේ? தேடியா வந்தீங்க? පාස්ටර් හොයාගෙන ආවේ. இயேசுவை தேடி வந்திருக்கிறீங்க. යේසුස් වහන්සේ සොයාගෙන ඔබ ඇවිල්ලා සිටින්නේ. උන්වහන්සේ මෙහි නැත. උන්වහන්සේ කීලෙසම නැගිටිනු සේක. වරෙල්ලා ස්වාමින් වහන්සේ උන් ස්ථානයේ බලා ඉක්මනින් ගොස් அவர் இங்கே இல்லை, தாம் சொன்னபடியே உயிர்த்தெழுந்தார். அவர் இங்கே இல்லை, උන්වහන්සේ මෙහි නැත. அவர் சொன்னபடியே உயிர் தெழுந்தார். උන්වහන්සේ කී ලෙසම නැගිටිනු அது සේක. ஆறாவது அற்புதம். ඒ 6 වෙනි හාස්කමයි. அவர் சொன்னபடியே உயிர் தெழுந்தார். උන්වහන්සේ කී ලෙසම නැගිටිනු සේක. தேவன் இந்த உலகத்தையும் உலகத்தின் காரியங்களையும் மனுஷனையும் எல்லாம் சிருஷ்டித்து விட்டு දෙවියන් වහන්සේ මේ ලෝකයේ දේවල්ද මිනිස්යාව උන්වහන්සේ මවලා ஆறாம் நாளிலே தான் மனுஷனை சிருஷ்டித்தார். 6 වෙනි දවසේම උන්වහන්සේ මිනිස්යාව எல்லா මවුවේ. சிருஷ்டிப்புக்கும் 5 நாட்கள் முடிந்து 6வது நாள்ல மனுஷனை சிருஷ்டித்தார். සියලුම දේ මවලා වෙලා 6 වෙනි දවසේදී මිනිස්යාව සෑදුවා. 6ஆம் நாள் சிருஷ்டிக்கப்பட்ட மனுஷன் பாவத்து நிமித்தம் விழுந்து போனான். 6 වෙනි දවසේ මවුණු ලැබුවා ඒ මිනිස්යා පාපය කන්නකොටගෙන වැටි ගියා. இயேசு மரித்து உயிர் தெழுந்த நாள் அது எத்தனாவது? 6வது அற்புதமாய் இருந்தது. බලන්න යේසුස් වහන්සේ මැරි උත්තාන වුණු දවස කොයි වෙලාවද? 6 වෙනි දවසයි. 6வது அற்புதமாய் இருந்தது. 6 වෙනි හාස්කමව තිබුණා. அருமையான தேவச்சனமே, අනර්ගෝ දෙවියන් වහන්සේ කියන්නේ 6வது நாள் சிருஷ்டிக்கப்பட்ட முதல் மனுஷன் விழுந்து போனபடியால் 6 වෙනි දවසේදී මවුණු ලැබුවා වූ මිනිසයා පසුබට වෙයි. 6வது அற்புதமாக இரண்டாம் ஆதாமாகிய இயேசு உயிர் தெழுந்து ஜீவனை கொடுத்து ஜெயம் கொடுத்திருக்கிறார். දෙවෙනි ஹalleluya. ආදාමන යේසුස් වහන්සේ 6 වෙනි හාස්කමක් හැටියට නැවත නැගිටි ජීවනය ලබා දී තිබෙනවා. இயேசு கிறிஸ்துவின் உயிர் தெழுதலை இல்லாவிட்டால் எங்களுக்கும் இன்றைக்கு எதிர்காலத்தை குறித்த நம்பிக்கை இருக்கா? යේසුස් වහන්සේගේ නැවත නැගිටීම නැත්නම් අදත් අපිට අනාගතය ගැන කිසිම බලාපොරොත්තුවක් Jesus නැහැ. said, I am the resurrection and the life. நானே உயிர் தெழுதலும் ஜீவனுமாய் இருக்கிறேன். මා නැවත නැගිටීමද ජීවනයේද මම වෙමි. அவர் உயிர் தெழுந்தது ஒரு பெரிய அற்புதம். அது 6வது அற்புதம். උන්වහන්සේ නැවත නැගිටීමම මහා හාස්කමක්. ඒ 6 වෙනි හාස්කමයි. அதுதான் இன்றைக்கு எங்களுக்கு நம் எதிர்காலத்தை குறித்த ஒரு நம்பிக்கையை கொடுத்திருக்கு. ඒ තමයි අපගේ අනාගතයට බලාපොරොත්තුවක් දී ලබා දී තිබෙන්නේ. 7வது அற்புதம் என்னவென்றால் 7 වෙනි හාස්කම மத்தேயு කුමක්ද? 27ஆம் அதிகாரம் 53ஆம் வசனம். මතේ සුභාරංචි පොතේ 27 වෙනි පරිච්ඡේදයේ 53 වෙනි වගන්තිය. ඔහු උන්වහන්සේ නැගිටිනු පසු සොහොන් ගෙවලින් නික්ම ශුද්ධ නුවරට ඇතුල්ව බොහෝ දෙනෙකුට පෙනුනෝය. அவர் உயிர்த்தெழுந்த பின்பு இவர்கள் கல்லறைகளை விட்டு புறப்பட்டு பரிசுத்த நகரத்தில் பிரவேசித்து அநேகருக்கு காணப்பட்டார்கள். பாருங்க, எருசலேமில் நடந்த சம்பவத்தை பாருங்க. බලන්න යෙරුසලේමේ සිදු වුණා වූ මේ දේ. இயேசு உயிர் தெழுந்த பின்பு, எல்லாரும் சொல்லுங்க, இயேசு உயிர் தெழுந்த பின்பு. සියලු දෙනාම කියන්නේ යේසුස් වහන්සේ නැවත උත්ථාන වුණායින් පසු. முதல்ல உயிர் தெழுந்தது யாரு? இயேசு. ප්‍රථමයෙන් උත්ථාන වුණේ කවුද? යේසුස් கல்லறை වහන්සේ. திறக்கப்பட்டது உண்மைதான். සොහොන් ගුහාවල් විවෘත වුණ එක සැබෑවයි. பரிசுத்தவான்கள் அங்கே இருந்தது உண்மை. සුද්ධවන්තයන් ඒ සිටපු එකක් සැබෑවයි. இன்னும் யாரும் வெளியே வரல. තව කවුරුත් පිටතට ආවේ නැහැ. அவர் உயிர் தெழுந்த பின்பு நடந்த அற்புதம் என்னவென்றால், බලන්න උන්වහන්සේ උත්ථාන වුණායින් පසු සිදු වුණා වූ හාස්කම කුමක්ද නම් இந்த கல்லறை
கல்லறையில் இருந்தவரெல்லாம் பரிசுத்தவான்கள் வெளியே வந்துட்டாங்க. මේ සෝන් ගාවල සිටපු සුද්ධවන්තයන් සියලු දෙනා පිටතට පැමිණියා. ஹல்லேலூயா. හලෙලූයා. எப்படி இருக்குன்னு கொஞ்சம் யோசித்து பாருங்க. පොඩ්ඩක් කල්පනා කරලා බලන්න කොහොම තියෙන්නේ. கல்லறையில் இருந்த பரிசுத்தவான்கள் எல்லாம் உயிர் தெழுந்துட்டாங்க. දැන් සුද්ධවන්තයන් සියලු දෙනා සෝන් ගාවල වල සිටපු අය උත්තර ஒரு கூட்டம் නැගිට්ටා. இயேசுவை தேடிக்கொண்டிருக்கிறது. දැන් කණ්ඩායමක් යේසුස් වහන්සේ සොයමින් සිටිනවා. இப்ப ஆபிரகாம் ஒரு எழுந்து வந்துட்டாரு. දැන් ආබ්‍රහම් වල නැගිටලා ඇවිල්ලා. ஈசாக்கு யாக்கோபு எல்லாம் எழுந்து வந்துட்டாங்க கல்லறையில் இருந்து. දැන් ඊසාක් සහ යාකෝබ් දේ සෝන් ගාවලින් නැගිටලා ඇවිල්ලා. வீட்டுல போய் கதவு தட்டுறாங்க. දැන් ගෙදරට ගිහලා දොර තට්ටු කරනවා. அவங்களோட பிள்ளைகள் தான் இப்ப இருக்கிறாங்க. දැන් ඔවුන්ගේ දරුවන් තමයි அவங்களோட සිටින්නේ. பரம்பரை தான் இருக்குது. ඔවුන්ගේ වංශය අය තමයි දැන් සිටින්නේ. கதவை தட்டி சொல்றாரு, දැන් දොර තට්ටු කරලා நான் කියනවා ஆபிரகாம் வந்திருக்கிறேன். මම ආබ්‍රහම් ඇවිල්ලා ඉන්නේ. இவங்க கேக்குறாங்க, யார் அந்த ஆபிரகாம்? කවුද මේ ආබ්‍රහම්? உங்களுடைய பூட்டனார் தெரியுமா? ඔබගේ කිරිකිත්තව දන්නවද? ஐயோ, அவர் மரித்து எத்தனையோ வருடங்கள் ஆகிவிட்டது. අනේ ඔහු මැරිලා බොහෝ කල් වෙලානේ. ஈசாக்கு வந்து அவருடைய வீட்டை கதவு தட்டுறாரு. දැන් ඊසාක් කියලා ඔවුන්ගේ ගෙදරත් තට්ටු කරනවා. அப்படித்தான் வேதம் சொல்லுகிறது. மரித்த பரிசுத்தவான்கள் எழும்பி அவர்கள் எல்லாரும் நகரத்துக்குள்ளே சென்றார்கள். එහෙම තමයි දැන් සුද්ධ වූ ලියවිල්ලේ ලියා තිබෙන්නේ මිය ගියා වූ සියලුම සුද්ධවන්තයන් නැගිට නුවරට ගියා කියලා. ஈசாக்கு போய் கதவை தட்டி சொல்றாரு, நான் தான் ஈசாக்கு. ඊසාක් ගිහලා දැන් දොර තට්ටු කරලා කියනවා මම තමයි ඊසාක් அப்ப කියලා. இவங்க பிள்ளைகள் சின்ன பிள்ளைகள் எல்லாம் பாக்குறாங்க. දැන් කුඩා දරුවන් බලනවා. ஐயோ, உங்களோட படத்தை நாங்க எங்க வீட்டுல பார்த்தோமே. අපි ඔබගේ පින්තූරයක් අපේ ගෙදර எங்களுடைய දැකලා அப்பாட அப்பா தானே நீங்க. ඔයා ඇවිල්ලා අපේ තාත්තගේ ஐயோ, තාත්තනේ. எப்படி வந்தீங்க? ஆச்சரியப்படுறாங்க. අනේ කොහොමද ආවේ? ඉතින් ආස්කමක් නෙමෙයි. ஓ, யாக்கோபு வந்திருக்கிறாரு. අනේ යාකෝබුත් ඇවිල්ලා. பரிசுத்தவான்கள் எல்லாம் நடக்கிறாங்க. இப்ப සුද්ධවන්තයන් ඔක්කොම ඔබ ඇවිත් எல்லாம் எருசலேமில் போய் சொல்றாங்க. දැන් ඔක්කොමලා යෙරුසලමට ගිහිල්ලා කියනවා. சம்பவித்தது என்ன தெரியுமா? සිදු වුණු දේ කුමක්ද? இயேசு உயிர் தெழுந்து விட்டார். යේසුස් වහන්සේ උත්ථාන වුණා. அவரோடு கூட நாங்களும் உயிர் தெழுந்து விட்டோம். උන්වහන්සේ තමග අපි උත්ථාන ஹalleluya. වුණා. හalleluya. ஹalleluya. ஹalleluya. இது சரித்திரத்தில் வரையப்பட்ட காரியம். මේක ඉතිහාසෙ ලියන ලද දෙයක්. எந்த தெய்வமையா இந்த காரியத்தை செய்திருப்பது? කුමන දෙවි කෙනෙක් කියා ගන්න ආයේද මෙවැනි දෙයක් කළේ? இந்த உலக சரித்திரத்திலே இது ஒரு பெரிய அற்புதம். මේ ලෝක ඉතිහාසයේ මේක මහත් ආස්කමක්. இயேசு உயிர் தெழுந்த உடனே යේසුස් වහන්සේ නැවත උත්ථාන වුණා. கல்லறைகள் திறக்கப்பட்டது. සෝහන් ගෝවල් විවෘත වුණා. பரிசுத்தவான்கள் எழும்பி இருக்கிறாங்க. සුද්ධවන්තයන් இது නැගිටුණා. உங்களுக்கும் எனக்கும் என்னத்தை கற்றுக் கொடுக்கிறது என்றால், මේ ඔබටයි මටයි කුමක්ද උගන්වන්නේ? நானும் நீங்களும் மரித்தாலும் உயிர் தெழுந்திருப்போம். ඔබයි මමයි නැසුණත් අපි නැවත නැගී ஏனென்றால் සිටිනවා. இயேசு இன்றைக்கும் ஜீவிக்கிறார். මක් නිසාද යේසුස් වහන්සේ අද இயேசு ජීවත් இன்றைக்கும் වෙනවා? பிதாவின் வலது பரிசுத்திலிருந்து உங்களுக்காம் எனக்கும் பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறார். යේසුස් වහන්සේ අදත් පියාණන් වහන්සේගේ දකුණු අතේ වැඩ විඳින්මින් ඔබ උදෙසාද මා උදෙසාද මැදිහත් කාර්යයක් වෙලා සිටිනවා. இவர்களை கொன்றவர்கள், මොහුන්ව මරපු අය. ஓ இவர்களை கொன்ற யூதர்கள், මොහුන්ව මරා දැමපු යුදෙව්වන්. ஓ ரோமர்கள், රෝමවරුන්. இவர்களை போய் கேட்கிறாங்க, எங்க இருந்து வந்தீங்க? මොවුන්ගෙන් දැන් අහනවා නුඹලා කොහෙන්ද ආවේ? ஆபிரகாம் என்ன சொல்லி இருப்பாரு? ආබ්‍රහම් කුමක් කියන්නේද? அந்த கல்லறையில் இருந்தா நான் வந்தேன். මම අර සෝන් ගුවාවේ இவங்க போய் பார்த்திருப்பாங்க. දැන් මොහුන් ගිහලා එතන மிலிட்டரி எல்லாம் බලන්න. போய் பார்த்திருக்கோம், என்ன நடக்குது இந்த கல்லறைக்கு. දැන් පිලිප් ඔක්කොම ගිහලා බලන්නේ නැති මේ සෝන් ගුවාවට කුමක්ද සිදු மூடப்பட்ட වුනේ? நிறைய கல்லறைகள் இருக்கிறது. වැසී තිබුණා වූ බොහෝ ගුහා සෝන් ගුහාවක් ஆனா තිබුණා. ஆபிரகாம்ட கல்லறை திறக்கப்பட்டிருக்கு. ආබ්‍රහම්ගේ සෝන් ஈசாக்கோட ගුහාව විවෘත கல்லறை වෙලා. திறக்கப்பட்டிருக்கு. ඊසාක්ගේ විවෘත වෙලා. யாக்கோபுட கல்லறை திறக்கப்பட்டிருக்கு. යාකෝබ්ගේ විවෘත වෙලා. யோசேப்புட கல்லறை திறக்கப்பட்டிருக்கு. යෝසෙෆ්ගේ විවෘත වෙලා. ஓ பாக்குறாங்க, அந்த பேர் பலகையில எழுதப்பட்டிருக்கு யோசேப். දැන් බලනවා ඔවුන්ගේ නාම පුවරුවල ලියා තිබුණා මේ යෝසෙෆ් කියලා. இவங்க எல்லாம் ஆச்சரியப்பட்டுட்டாங்க. දැන් මොහු සියලු දෙනාම ආශ්චර්යමත් වෙලා. எருசலேமின் ஜனங்கள் பயப்பட்டார்கள். දැන් ඉස්රායල් ජනතාව සියලු දෙනාම යෙරුසලම ජනතාව බියටපත් වෙලා. ஐயோ, இது எப்படி நடக்கும்? අනේ මෙබඳු දෙයක් කේසරේ සිදු වෙන්නට පුළුවන්. உங்களுடைய காரியங்கள் வாய்க்கப்படும் பொழுது ඔබගේ කාරණාව නිෂ්ඨ වෙන වෙලාවෙදී உலகத்தின் ஜனங்கள் ஆச்சரியப்படுவார்கள். ලෝකේ ජනතාව විස්මිත நீங்கள் වෙන්නට යනවා. கிறிஸ்துவுக்குள்ளே இருப்பீர்கள் என்றால், ඔබ ක්‍රිස්තුස් වහන්සේ තුල සිටිනවා නම් கர்த்தர் அடைக்கப்பட்ட வாசல்களை திறக்கும் பொழுது ස්වාමින් වහන්සේ වැසී තිබෙනා දොරටු உலக විවෘත කරන ஜனங்களை වෙලාවේදී பார்த்து கேட்பாங்க, இது ஆகுமா? Is it possible? ලෝක Yes, ජනතාව ඔබ දෙස බලා මෙවැනි දෙයක් සිදු වෙන්න yes, it පුළුවන්ද? is possible by my God. ඔව් මේ දේ සිදු වෙන්නට පුළුවන්. අපගේ දෙවියන් වහන්සේට සියල්ල කරන්නට எங்கள் පුළුවන්. தேவனால் சகலமும் கூடும். අපගේ දෙවියන් වහන්සේට සියල්ල කරන්නට மனுஷனால் පුළුවන්. முடியாததை முடிக்கிறவர் தான் எங்களுடைய ஆண்டவர். මනුෂ්‍යයාට කරන්නට බැරි දේ නිම කරන්නා වූ තනන් වහන්සේ අපගේ දෙවියන් உங்களுடைய වහන්සේ. சூழ்நிலை எப்படி என்று எனக்கு தெரியாது. ඔබගේ වාතාවරණය කෙබඳු ආකාරයක තිබෙනව අපි දන්නේ නැහැ. ஆனால் கல்லறைகள் திறக்கப்பட்டன. නමුත් සෝන් ගුහාවල් විවෘත பக்கத்துல වුණා. இருக்கிறவங்க பார்த்து கேளுங்க, எத்தனை காரியங்கள் அடைக்கப்பட்டிருக்குன்னு கேளுங்க. ළඟින් එක්කෙනෙක් අහන්න මොනතරම් දේවල් වැසී நீங்க තිබෙනවද? விசுவாசி தானே?
ඔබ ඇදහිලිවන්තයෙක් නේද? நீங்கள் விசுவாசித்தால் ඔබ අදහනවා නම් இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலை விசுவாசித்தால் යේසුස් වහන්සේගේ නැවත නැගිටීම ඔබ විශ්වාස அடக்கப்பட்ட කරනවා නම් காரியங்கள் இன்றைக்கு திறக்கப்படும். වැසී තිබෙනා වූ සියලු දේ විවෘත වෙන්නට தேவன் යනවා. வான்சி விவர்த்த கராய் ஆண்டவர் நிச்சயமாய் திறப்பார். God will open it. Hallelujah. ස්වාමින් වහන්සේ සැබෑ ලෙසම විවෘත කරන්නට යනවා. எவ்வளவு கஷ்டமான காரியங்களாய் இருந்தாலும் මොනතරම් බැලරුම් කාරණාවක් அது වුණත් கான்கிரீட் போட்டு மூடப்பட்டிருந்தாலும் ඒ කොන්ක්‍රීට් දාලා වහලා තිබුණා. உயிர்த்தெழுதலின் வல்லமை இதுதான் ஐயா. නැවත නැගිටීමේ බලය මෙයයි கரங்களை මගේ தட்டி ஒரு මහත්මයා. விசை நாமத்தை பயன்படுத்துவோம். අත්ප්‍රසන්නාදෙන් ස්වාමින් වහන්සේගේ This is නාමයෙන් the මයින්ට power පත් of the resurrection of Jesus Christ. இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலின் வல்லமை. යේසුස් ක්‍රිස්තුස් වහන්සේගේ නැවත නැගිටීමේ බලය මෙයයි. இந்த பிரசங்கம் கொஞ்சம் வித்தியாசமாய் இருக்கலாம். මේ දේශනාව පොඩ්ඩක් වෙනස් ආකාරයෙන් கர்த்தர் තිබෙන්නට ඕන. அநேகரோடு பேசிக் கொண்டிருக்கிறார். ස්වාමින් වහන්සේ බොහෝ දෙනෙක් සමග කතා කරමින් සිටිනවා. அவருடைய உயிர்த்தெழுதல் வல்லமை விசுவாசித்தால் උන්වහන්සේගේ නැවත නැගිටීමේ බලය ඔබ අදහනවා නම් இன்றைக்கும் கல்லறைகள் திறக்கப்படும். අදත් සොහොන් ගුහාවල් විවෘත වෙයි. ஏனென்றால் வேதம் சொல்லுகிறது මක් නිසාද සුද්ධ වූ எங்களுடைய ලියවිලි ஆண்டவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். අපගේ දෙවියන් වහන්සේ ඊයේත් අදත් හෙටත් නොවෙනස් වෙනා දෙවියන් அன்றைக்கு වහන්සේ. கல்லறைகள் திறக்கப்பட்டால் இன்றைக்கும் திறக்கப்படும். එදත් සොහොන් ගුහාවල් විවෘත වුණා නම් අදත් සොහොன் ගුහාවල් විවෘත වෙයි. அன்றைக்கு கற்பாறைகள் பிளக்கப்பட்டால் இன்றைக்கும் பிளக்கப்படும். එදා පර්වත පැලුණා නම් අදත් පැලෙන්නේ. Look at your neighbor and ask a question. What is your rock? உங்களுடைய கற்பாறை என்ன? ළඟින් ඉන්න ඔබගේ පර්වතය කුමක්ද? சிலருடைய வாழ்க்கையிலே அவருடைய இருதயம் தான் கற்பாறையா இருக்கலாம். සමහරක් අයගේ ජීවිතේ තමන්ගේ හදවත තමයි ඒක පර්වතයක් හැටියට. ஆயிரம் பிரசங்கம் கேட்டாலும் வாழ்க்கை மாறுவது கிடையாது. දේශනා 10කට ඇහුම්කම් දුන්නත් ජීවිතේ වෙනස් වෙන්නේ නැහැ. கல்லான இருதயங்கள். ගලක්සේ තිබෙන ஆண்டவருடைய හදවත. வார்த்தை வரும் பொழுது ස්වාමීන් වහන්සේගේ වචනේ පැමිණෙන වෙලාවේ உயிர்த்தெழுதலை விசுவாசித்தால் යේසුස් වහන්සේගේ උත්ථාන වීම විශ්වාස කරන கல்லான වෙලාවේදී இருதயங்களை உடைத்து தசையான இருதயங்களாய் ஆண்டவர் ඒ மாற்றுவார். ගල් නැමැති හදවතුන් වහන්සේ කඩා දමලා මාංශවත් හදවතක් ඔබට දෙන්නට යනවා. அப்பொழுது தேவ வார்த்தை கிரியை செய்ய ஆரம்பிக்கும். ඒ විට ස්වාමින් වහන්සේගේ වචනේ ක්‍රියා කරන්නට පටන් இன்றைக்கு ගන්නවා. தேவ வார்த்தை உங்கள் வாழ்க்கையில கிரியை செய்கிறேன் என்று சொல்லுகிறவர்கள் மாத்திரம் எழுந்து ஒரு ஹalleluya சொல்லிவிட்டு අද ස්වාමින් වහන්සේගේ වචනේ මගේ ජීවිතේ ක්‍රියා කරනවා කියලා නැගී සිට හලෙලූයා කියන්න. ஆண்டவருடைய உயிர்த்தெழுதலை அவர் உயிர்த்தெழுந்து இன்றைக்கும் எங்கள் மத்தியில் ஜீவிக்கிறார் என்று விசுவாசிக்கிறவர்கள் கரங்களை உயர்த்தி ஒரு ஹalleluya. යේසුස් වහන්සේ උත්ථාන වල අදත් අප මැදේ ජීවමානව සිටින බව විශ්වාස කරන අය අත උස්සලා හලෙලූයා කියන්න. ஹalleluya. இப்ப எருசலேமிலே இந்த சம்பவம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. දැන් මේ සියල්ල සිදු වෙන්නේ යෙරුසලේමේ. எருசலேம் என்று சொல்லுவதற்கு எபிரேய பாஷையில் அர்த்தம் என்னவென்றால் යෙරුසලේම් කියනා වූ නාමයේ හෙබ්‍රේය භාෂාවේ සිංහල තේරුම නම් அமைதி நகரம், சிட்டி ஆஃப் பீஸ், அமைதியின் நகரம். සාමේ නගරය. இப்ப இவ்வளவு நாளும் கிளம்பி கொண்டிருந்தாங்க. දැන් ඔක්කොම කැළඹිලායි සිටියේ. இப்ப எருசலேமில் அற்புதம் நடக்குது. දැන් යෙරුසලේමේ මේ හාස්කම් සිදු වෙනවා. சமாதான இன்மைக்கு ஒரு சமாதானம் வந்து விட்டது. අද සාමයක් පැමිණියා. சாலேம் என்று சொன்னால் සාලේම් කියලා කියන්නේ சமாதானம். සමාදානය. ஜெருசலேம் என்று சொன்னால் යෙරුසලේම් කියලා කියන්නේ என்னவாம்? කුමක්ද? சமாதானத்தின் நகரம். සමාදානයේ எங்களுடைய නගරය. வாழ்க்கைக்குள்ளே சமாதானம் வர வேண்டும் என்றால் අපගේ ජීවිතය තුළට සාමය එන්න ඕන. இயேசுவின் உயிர்த்தெழுதலின் வல்லமை எங்களுக்குள்ள வரணும். යේසුස් වහන්සේගේ නැවත නැගිටීමේ බලය අප තුළට அது පැමිණෙන්න ඕන. எங்களுடைய விசுவாசமாய் மாற வேண்டும். ඒ අපගේ ඇදහිල්ල බවට පත් அவர் වෙන්න ඕන. மரித்தது உண்மை. උන්වහන්සේ මිය ගිය එක සැබෑවයි. அவரை அடக்கம் பண்ணினது உண்மை. උන්වහන්සේ සෝන්ගාව තැන්පත් කරපු එක அவர் සැබෑවයි. உயிர்த்தெழுந்ததும் உண்மை. උන්වහන්සේ නැවත උත්ථාන වුණ එක இன்றைக்கும் සැබෑවයි. ஜீவனோடு கூட இருக்கிறதும் உண்மை. අද ජීවමානව සිටින එක සැබෑවයි. எழுந்து ஒரு ஹalleluya சொல்லிவிட்டு නැගිටලා හලෙලූයා කියන්න. ஹalleluya சொல்லிவிட்டு හලෙලූයා. ஹalleluya. හලෙලූයා. அவருடைய உயிர்த்தெழுந்த வல்லமை சூழ்நிலைகளை மாற்றும். උන්වහන්සේගේ නැවත නැගිටීමේ බලය වාතාවරණයන් වෙනස් කරයි. உலகத்தின் சூழ்நிலை எப்படி இருந்தாலும் பரவாயில்லை. ලෝකයේ වාතාවරණය කෙබඳු ආකාරයකට තිබුණා අපිට I don't care what the situation in the world, but the situation of God is different than the world, sir. அருமையான தேவ ஜனமே, உலகத்தின் சூழ்நிலைகளிலும் வித்தியாசமானதுதான் ஆண்டவர். අනර්ගෝ දෙවියන් වහන්සේගේ ජනෙන්නේ ලෝකයේ වාතාවරණය වෙනස්ව තිබෙන්නේ ඒක දෙවියන් වහන්සේගේ ක්‍රියාවක්. கர்த்தர் காரியங்களை வாய்க்க பண்ணுவார். ස්වාමින් වහන්සේ කාරණාව නිෂ්ඨ කරයි. இயேசு கிறிஸ்து மரித்து உயிர்த்தெழுந்த பிறகு යේසුස් වහන්සේ මිය ගොස් නැවත උත්ථාන වුණායින් පසු அங்கு இருந்த ஜனங்கள் எல்லாம் ஆச்சரியப்பட்டாங்க. ඒ සිටපු සියලුම මනුෂ්‍යයන් ආශ්චර්යවත් 54 வசனம் இப்படியாக வரைகிறது. 54 වෙනි වගන්තිය මෙලෙස ලියා තිබෙනවා. සියයකට මුලාදෑනියාද ඔහු සමග යේසුස් වහන්සේ රැකවල් කරමින් සිටි අයද පොළොව කම්පාවත් සිදු වූ දේ දැක ඉතා බයපත්ව
සැබවින්ම මුන් වහන්සේ දෙවියන් වහන්සේගේ පුත්‍රයායයි කීවෝය. நூற்றுக்கு அதிபதியும் அவனோடே கூட இயேசுவை காவல் காத்திருந்தவர்களும் பூமி அதிர்ச்சியையும் சம்பவித்த காரியங்களையும் கண்டு மிகவும் பயந்து மெய்யாகவே இவர் தேவனுடைய குமாரன் என்றார்கள். ஆமென். ஹalleluya. හලෙලූයා. நூற்றுக்கு அதிபதிகள் அங்க இருந்த ஜனங்கள் சம்பவத்தை பார்த்த ஜனங்கள் இதை கண்டு பயந்துட்டாங்க. සියයට මුලාදෑනිය සහ හිසිරපු ජනතාව මේ සිදුවුණු සියලු දේ දැකලා බියටපත් වුණා කියලා ලියා உங்களுடைய තිබෙනවා. வாழ்க்கையில நடக்கிற சம்பவங்களை பார்த்து உலக ஜனங்கள் பயப்படணும். ඔබගේ ජීවිතයේ සිදුවෙන්නා වූ දේවල් දෙස බලා ලෝකයේ සිටින ජනතාව බයටපත් වන්න ඕන. எங்களுடைய வாழ்க்கையை பார்க்கும் பொழுது ஜனங்கள் ஆச்சரியப்படணும். අපගේ ජීවිත දෙස බලන වෙලාවේදී ඒ ජනතාව විස්මයටපත් වන්නට ඕන. நீங்கள் கிறிஸ்துவுக்குள்ள ජීවිතාல், අපි ක්‍රිස්තුස් වහන්සේ තුළ ජීවත් වෙනවා නම්, நீங்கள் கிறிஸ்துவுக்குள்ள இருந்தால் අපි ක්‍රිස්තුස් වහන්සේ තුළ සිටිනවා නම් நீங்கள் வித்தியாசமானவர்களாய் අපි இருப்பீர்கள். වෙනස් ආකාරයයි உங்களுடைய වගේ உங்களுடைய வார்த்தை, கிரியை, நடக்கை, பார்வை எல்லாமே வித்தியாசமா අපගේ இருக்கும். ක්‍රියාවන් ගමන සියන දේවල් බලන දේවල් සියලු දේම වෙනස් වෙනවා. 1 தெசலோனிக்கேயர் 4ஆம் அதிகாரம் 14 15 வசனங்களை வாசிக்க கேட்போம். පළවෙනි තෙසලෝනික පොතේ 4 වෙනි පරිච්ඡේදයේ 14 සහ 15 වෙනි වගන්ති වල මෙලෙස ලියා තිබෙනවා. මක්නිසාද යේසුස් වහන්සේ මැරී නැවත නැගිටිනු සේකයයි අපි අදහමු නම් එසේම දෙවියන් වහන්සේ යේසුස් වහන්සේ කරුණකොටගෙන සතපී සිටින්නන් උන්වහන්සේ සමග ගෙනෙන සේක. இயேசுவானவர் மரித்து பின்பு எழுந்திருந்தார் என்று விசுவாசிக்கிறோமே. அப்படியே இயேசுவுக்குள் நித்திரை அடைந்தவர்களையும் தேவன் அவரோடே கூட கொண்டு வருவார். ஹalleluya. හලෙලූයා. இயேசு மரித்து உயிர்த்தெழுந்தாண்டு விசுவாசிக்கிறோம் என்றால் යේසුස් වහන්සේ මැරී නැවත නැගිටුණා කියන එක අපි හදාහමු නම් கிறிஸ்துவுக்குள்ளே இருந்த பரிசுத்தவான்கள் விசுவாசிகள் மரித்தால் ඒ ක්‍රිස්තුස් වහන්සේ තුළ සිටියා වූ ඒ සුද්ධවන්තයන් මැරුණා නම් அவர்கள் நித்திரை அடைந்திருந்தால் ඔවුන් සැතපේ සිටිනවා නම් இயேசு மறுபடியும் வரும் பொழுது යේසුස් වහන්සේගේ නැවත ඊමේදී அவர்கள் வருவார்கள். ඔවුන් පැමිණේ. அவர்கள் வருவார்கள். ඔවුන් පැමිණේ. ஆகவே தான் விசுவாச குடும்பத்திலே யாராவது மரித்து போனா ඒ නිසා තමයි ඇදහිලිවන්තයන්ගේ පවුලේ යම් කිසි කෙනෙක් මැරුණා නම් எங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு. අපට බලාපොරොත්තුවක් තිබෙනවා. மறுபடியும் அவர்களை நாங்கள் காண்போம். නැවත වතාවක් අපි ඔවුන්ව දකින්න அந்த බව. விசுவாச குடும்பத்தில் மரித்த அந்த சகோதரிய பெற்றோரை மறுபடியும் காண்போம். ඒ ඇදහිලිවන්තයන්ගේ පවුලේ නැසී ගියා වූ ඒ පියා නැත්නම් මව නැත්නම් සහෝදර සහෝදරියන් අපි නැවත දකින්නවා. 15ஆம் வசனம் இப்படி வருகிறது. 15 වෙනි වගන්තියේ මෙලෙස ලියා තිබෙනවා. මක්නිසාද ස්වාමින් වහන්සේගේ ඊම දක්වා ජීවත්ව ඉතුරු වෙන අපි සතපුණු තැනැත්තන්ට කිසිසේත් ඉස්සර නොවන්නෙමු යයි ස්වාමින් වහන්සේගේ වචනයෙන් අපි නුඹලාට කියමුව. கர்த்தருடைய வார்த்தையை முன்னிட்டு நாங்கள் உங்களுக்கு சொல்லுகிறதாவது, கர்த்தருடைய வருகை மட்டும் உயிரோடு இருக்கும் நாம் நித்திரை அடைந்தவர்களுக்கு முந்திக் கொள்வதில்லை. நித்திரை அடைந்தவர்களுக்கு முந்திக் கொள்வதில்லை. සතපුඩු අයට අපි ඉස්තර වන්නේ නැහැ. பாருங்க, இயேசு கிறிஸ்து மறுபடியும் வருவார். බලන්න යේසුස් වහන්සේ නැවත පැමිණේ. அவர் சொன்னபடியே அவர் மரித்தார், 3ஆம் நாள் உயிர்த்தெழுந்தார். වහන්සේ කී ආකාරයෙන්ම උන්වහන්සේ මැරුණා. நான் மறுபடியும் வருவேன் என்று சொன்னவர் மறுபடியும் வருவார். තුන්වෙනි දවසේ උත්ථාන වුණා. නැවත එනවා කියන තැන උන්වහන්සේ නැවත පැමිණේ. வரும்பொழுது தூதர்களோடு கூட வருவார். නැවත එන අවස්ථාවේදී දූතයන් සමග පැමිණේ. பரிசுத்தவான்களோடு கூட ඒ வருவார். සුද්ධවන්තයන් සමග පැමිණේ. உயிரோடு நாங்க இன்னைக்கு இருப்போம் என்றால் கிறிஸ்துவுக்குள்ளே வாழ்ந்து, අපි ජීවමානව සිටියනම් ක්‍රිස්තුස් වහන්සේ තුළ ජීවත් වෙමින්, கிறிஸ்துவுக்குள்ளே பரிசுத்தமாய் வாழ்ந்து இன்றைக்கும் உயிரோடு இருந்தால் ක්‍රිස්තුස් වහන්සේ තුළ සුද්ධව ලෙස ජීවත් වෙලා අදත් අපි ජීවමානව சம்பவிக்க සිටිනවා. போகிற என்ன தெரியுமா? සිදුවන්න යන්නේ කුමක්ද දන්නවද? அதன் 6ஆம் வசனத்திலே வாசிக்கிறோம். 16 වෙනි වගන්තියේ මෙලෙස ලියා තිබෙනවා. මක්නිසාද ස්වාමින් වහන්සේම මහත් ශබ්දයක්ද උත්තම දේවකගේ හඬද දෙවියන් වහන්සේගේ හොරණෑ නාදයේද ඇතුව ස්වර්ගයෙන් බස්නා සේක. கிறிஸ்துஸ் වහන්සේ තුල මලා වූ අය පළමු කොට නැගිටින්නෝය. ஏனெனில் கர்த்தர் தாமே ஆரவாரத்தோடும் பிரதான தூதனுடைய சத்தத்தோடும் தேவ எக்காலத்தோடும் வானத்திலிருந்து இறங்கி வருவார். அப்பொழுது கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் முதலாவது எழுந்திருப்பார்கள். கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் முதலாவது எழுந்திருப்பாங்க. ක්‍රිස්තුස් වහන්සේ තුළ මලා වූ අය පළමු කොට නැගී සිටින්නේ. நல்ல கவனமா கேட்டுக்கொள்ளுங்க. හොඳට සාවධානයෙන් අහුම් ගන්න. கிறிஸ்துவுக்குள்ள மரித்தவர்கள் முதல்ல எழுந்திருப்பாங்களாம். ක්‍රිස්තුස් වහන්සේ තුළ මලා වූ අය පළමු කොට නැගිටිනවා. இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்தோனே யார் எழும்பினாங்க? යේසුස් වහන්සේ නැවත
උත්තාන වුණ ගම කවුද නැගිට්ටේ බලන්න. பரிசுத்தவான்கள் எழுந்திருந்தார்கள். සුද්ධවන්තයන් නැගී සිටියා. ஆனால் மறுபடியும் சில நாட்கள் வாழ்ந்து சாட்சியை சொல்லி சாட்சியாய் வாழ்ந்து அவர்கள் மறுபடியும் மரித்து விட்டார்கள். ඔවුන් කාලයක් ජීවත් වෙලා සාක්ෂිමත් ඉඳලා නැවත වතාවක් ඔවුන් මිය ගියා. ஆகவே தான் அவருடைய அந்த கல்லறைகள் வெறுமையாய் இல்லை. ඒ නිසා තමයි ඔවුන්ගේ සෝන් ගාවන හිස්ව නැත්තේ. ஒரே ஒரு கல்லறை மாத்திரம் தான் இந்த வரைக்கும் வெறுமையாய் இருக்கு. එකම එක සෝන් ගාවයි අද දවස් දක්වා හිස්ව இவர்கள் තිබෙන්නේ. உயிர்த்தெழுந்தார்கள் மறுபடியும் கல்லறைக்கு சென்றார்கள். ඔවුන් උත්තාන නැවත නැගිට්ටා නමුත් නැවත වතාවක් සෝන් ගාවට ஆனா ගියා. ஒரே ஒரு கல்லறை மாத்திரம் இன்றைக்கும் வெறுமையாய் இருக்கிறது. නමුත් අද වෙනකතුරු එකම එක සෝන් ගාවක් හිස්ව அதுதான் තිබෙනවා. இயேசு கிறிஸ்துவின் கல்லறை. ඒ තමයි යේසුස් ක්‍රිස්තුස් වහන්සේගේ සෝන් தெய்வங்கள் ගාව. என்று சொல்லுகிறவர்கள் மரித்தார்கள். அவர்களுடைய எலும்புக்கூடுகள் இன்றைக்கும் கல்லறையிலே இருக்கிறது. දෙවිවරු කියාගත්තා ඔය මැරී ගොස් ඔවුන්ගේ ඇටකටු අදත් ඒ සෝන් ගාවල ஆனால் තිබෙනවා. இயேசுவின் கல்லறை வெறுமையா இருக்க காரணம் என்ன? அவர் பரத்துக்கு எடுத்துக் නමුත් கொள்ளப்பட்டார். යේසුස් වහන්සේගේ සෝන් ගාව හිස්ව තිබෙන්නට හේතුව කුමක්ද නම් උන්වහන්සේ ස්වර්ගයට அவர் ඔසවාගෙන ලැබුවා. மறுபடியும் வரும் பொழுது උන්වහන්සේ නැවත පැමිණෙන கிறிஸ்துவுக்குள் වෙලාවේදී மரித்தவர்கள் ක්‍රිස්තුස් වහන්සේ තුල මැරී நாங்கள் ගියා. ஆண்டவருக்குள்ளே இருந்து மரித்தோம் අපි என்றால் ස්වාමින් වහන්සේ තුල සිට අපේ ජීවිතයේ අවසන් ගමන යනවා නම් மறுபடியும் கல்லறைகள் திறக்கப்படும். නැවත වතාවක් සෝන් ගාව கிறிஸ்துவுக்குள் மரித்தவங்க எல்லாம் எழுந்து பார்த்துக்கிட்டு இருப்பாங்க இயேசு வர்ற வரைக்கும். ක්‍රිස්තුස් වහන්සේ තුල නැසුණු අය සියල්ලම බලාගෙන සිටි எத்தனை பேருக்கு அந்த දෙවියන් வாஞ்ச? කී දෙනෙක්ට එවැනි පිපාසයක් තිබෙනවද? கொஞ்ச நாள்ல நாங்க மரித்து போயிருவோம். තව කාලයකින් අපි எப்ப මැරියයි. மரிப்போம் என்று எனக்கு தெரியாது. කවදා මැරෙයිද කියලා ஆனா අපි எங்களுக்கு දන්නේ නැහැ. நம்பிக்கை என்ன இருக்குன்னு தெரியுமா? නමුත් අපේ බලාපොරොත්තු කුමක්ද දන්නවද? இயேசு மறுபடியும் வரும் பொழுது යේසුස් වහන්සේ නැවත එන අවස්ථාවේදී கல்லறையிலிருந்து நான் எழுந்திருப்பேன். සෝන් ගාවලින් මම නැගී සිටිනවා. எனக்கு தெரியாது நான் வாலிபனா எழுந்திருப்பேனோ எனக்கு தெரியாது. මන් දන්නේ නැහැ මම යෞවනයේ කැටේ නැගී සිටීද කියලා. இப்ப இல்லாட்டி இப்ப இருக்கிற மாதிரி எழுந்திருப்பேனோ தெரியாது. නැත්නම් මේ ඉන්න ආකාරයේ නැගී සිටීද කියලා දන්නේ නැහැ. ஆனா எழுந்திருப்பேன். නමුත් කොහොමද නැගිටිනවා? பக்கத்துல இருந்து பார்த்து சொல்லுங்க நீங்க எழுந்திருப்பீங்க. ළඟට එකස බලා කියන්නේ නැගිටිනවා. நீங்க எழுந்திருப்பீங்க. ඔබ නැගී සිටිනවා. ஒண்ணுக்கும் பயப்படாதீங்க. කිසි දෙයකට බය நீங்க වෙන්නේ. எழுந்திருந்து பாப்பீங்க இயேசு கிறிஸ்து மத்தியாகத்துல அப்படியே வருவாரு. ඔබ නැගී සිට බලා ඉන්න ස්වාමීන් වහන්සේ මැද ආකාශයේ එන Are you ආකාරය. excited? நீங்க உங்களுக்கு எப்படி இருக்கு இப்ப? ඔබට කුතුහලයක් නැද්ද ඒක? நான் இப்படி சொல்ற நேரமே குதிச்சிருக்கணும் நீங்க. නිකන් කියන අවසානයේ උඩ පැනලා තියෙන්න ඕන இயேசு කරන්නේ. கிறிஸ்து வரும் பொழுது முகமுகமாய் சந்திப்பேன் என்று சொல்கிறவர்கள் எழுந்து குதித்து வர ஹalleluya යේසුස් වහන්සේ අවස්ථාවේ මූණට මූණ අපි දකින්නවා කියනයි නැගිටලා උඩ පැනලා හalleluya කියනවා. හalleluya. அதுதான் ஐயா கிறிஸ்தவர்களுக்கு விசுவாசிகளுக்கு இருக்கிற ஒரே ஒரு நம்பிக்கை. கரங்களை தட்டி கதராமது. ඒ තමයි ක්‍රිස්තුස් කිතුරුවන්ට තිබෙන එකම එක බලාපොරොත්තු. අත්ප්‍රසන්නාදීන් ස්වාමීන් වහන්සේ ස්තුති කරන්න. என் இயேசு மறுபடியும் வரும் பொழுது அவன் முகமுகமாய் நான் தரிசிப்பேன். අපගේ යේසුස් වහන්සේ නැවත එන වෙලාවේ අපි මූණට මූණ கல்லறைகளை දකිනවා. என்னை மூடி வைக்க முடியாது. ඒ සෝන් ගාවලට මාව වසා තබන්නට බෑ. கல்லறையில சிமெண்ட் எல்லாம் போட்டு ஒரு சிலுவை போட்டு இத்தனாம் தேதி பிறந்தார் இத்தனாம் தேதி பாஸ்டர் பிரின்ஸ் மரித்தார் என்றெல்லாம் போட்டு இருக்கலாம். සෝන් ගාවල මාව තැම්පත් කරලා සිමෙන්ති දාලා කුරුසියක් දාලා මේ දවසේ ඉපදුනා මායාගේ නම මේවයි කියලා තිබුණාට ඒක තියාගන්නට இந்த බෑ. கல்லறை திறக்கப்படும். මගේ සෝන් ගාව විවෘත වෙයි. எழும்பி பார்த்துக்கிட்டு இருப்பேன். මම නැගිටලා බලාගෙන ඉන්නවා. என் மணவாளன் வருவார். මගේ මනමාලයා என் පැමිණේ. மீட்பர் வருவார். මගේ මිදුම්කාරයා පැමිණෙනවා. அதுதான் ஐயா அற்புதம். ඒ තමයි හාස්කම. அது அற்புதம். ඒ තමයි හාස්කම. நான் எல்லார்கிட்டயும் போய் சொல்லுவேன். මම ඔක්කොමලාට ගිහලා அன்னைக்கு කියනවා. ஆபிரகாம் ஈசாக் யாக்கோபு யோசேப்பு எல்லாரும் சொன்ன மாதிரி நானும் போய் சொல்லுவேன். එදා ආබ්‍රහම්ද ඊසාක්ද යෝසෙෆ්ද සියලු දෙනාට ගිහලා කියපු ආකාරයට நான் தான் பிரின்ஸ் ஸ்டீவன். මම තමයි ප්‍රින්ස් ස්ටීවන්. கத்தார்ல எல்பெத்தேல் பாவ மினிஸ்ட்ரி ஞாபகம் இருக்கான்னு கேட்பேன். කතාර වල තිබුණ එල්බෙතෙල් බලේ சேவைය ඔබට මතකද කියලා ஆ, කියනවා. எங்கட அப்பாட அம்மா சொன்னாங்க தான். මගේ අම්මගේ තාත්තගේ අම්මගේ අම්මා කිව්වා அவங்க තමයි. அங்கதான் ஞானஸ்நானம் எடுத்தாங்கன்னு சொன்னாங்க. ඔව් එහෙ තමයි බෞතිස්මේ ගත්තා කියලා කිව්වා තමයි. ஓ சேனல்ல வீடியோல நான் பார்த்திருக்கிறேன். நீங்க தானா? ඔව් නාලිකාවල ඔස්සේ මම බලලා තිබෙන අන්තර්ජාලය තුලින් ඒ ඔයාද? அருமையான தேவச்சனமே. අනර්ගෝ දෙවියන් වහන්සේගේ பாருங்க ධනය. நாங்க எவ்வளவு பாக்கியவான். බලන්න අපි මොනතරම් භාග්‍යවන්තයන්ද. God has given us such a privilege. நாங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர். අපි ආශිර්වාද ලද්දාව ජනක කොටාස. மறுபடியும் எழுந்திருப்போமா? නැවත තවක් උත්ථාන වෙනවා. மறுபடியும் எழுந்த பிறகு අපි නැවත උත්ථාන වුණාන් පස්සේ மற்றவங்க எல்லா பரிசுத்தவான்களும் வந்துருவாங்க. ඒ අනිත් සියලුම සුද්ධවන්තනේ ස්ථාන அதுக்கு பிறகு புதிய வானம் புதிய பூமி அதெல்லாம் நடக்கும். ඊට පස්සේ අලුත් අහස අලුත් පොළ ඒ සියලු දේම සිදු වෙයි. ஆனால் எங்களுடைய மரணத்துக்கு ஒரு ஜீவன் உண்டு. නමුත් අපගේ මරණයට ජීවනයක් තිබෙනවා. இயேசு மரித்து உயிர் தெழுந்தபடியால் යේසුස් වහන්සේ මැරි නැවත උත්ථාන වුණ නිසා எங்களுக்கு இன்றைக்கு ஒரு நம்பிக்கை உண்டு. අද අපිට බලාපොරොත්තුවක් நாங்கள் තිබෙනවා. மறுபடியும் உயிர் தெழுவோம். අපි නැවත වතාවක් නැගී සිටිනවා. நாங்கள் அவரை காண்போம். අපි උන්වහන්සේව දකිනවා. அந்த ராஜ்யத்துக்கு சொந்தக்காரர்கள் நாங்கள். උන්වහන්සේගේ රාජ්‍යයේ අයිතිකාරයන් අපි. எல்லாரும் கண்களை மூடி අපි සියලු දෙනාම ඇස් වසාගෙන